மணி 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 வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது நைட்டு மிட் நைட்டில். இப்போது எங்கே இருக்கிறேன்னா என்ன ஊர்னா இருயூரில் தாண்டி சிரா டோல்கேட் நினைக்கிறேன். தாண்டிக்கிறது இங்கேருந்து இதுக்கு 100 கிலோமீட்ரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சரியான டிராஃபிக்குங்க இந்த டோல்கேட்டில். ஃபுல்லாக இந்த லாஸ்ட்டு தான் அந்த லாஸ்ட் வரைக்கும் வண்டி நிற்குது. செம்ம டிராஃபிக்கு. சரி லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருந்துச்சா, சரி அதனால் அப்படியே வண்டியை மாற்றி விட்டு படுக்கலாம். என்னென்னா இன்னும் 2 மணி நேரம் ஓட்டம். இதில் இன்னொன்று என்னென்னா வீடியோ வேறு சீக்கிரம் முடியும் போகுது. அதை நடிச்சா தான் கவலையாக இருக்குது. என்ன வீடியோ பிடிக்கிறதுக்கு அவ்வளோ கவலைப்படுறா, அடுத்த வண்டிக்கு டக்குன்னு போ, வீடியோ போட்டுகிட்டே இரு, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக போவோம். ஸோ ஊரில் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெகுலராக இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிடும். ரெகுலராக வீடியோ வந்துடும். ஸோ இப்போ மட்டும் கொஞ்சம் கேப் வரும், அதை மட்டும் கோச்சிக்காதீங்க. அப்புறம் ரெகுலராக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தட்டி தூக்கிக்கிட்டே இருக்கலாம், நானும் தட்டி பார்த்து தூக்கிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இங்கேருந்து சிக்னல் டிராஃபிக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மெயின் ரோடு எப்படி இருக்குதுன்னு இதெல்லாம் எப்படி வண்டி ஓட்டுறது? மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி 12 மணி இல்லை 10:30 ஆகுது, 10:45 ஆகுது. இப்போ எங்கே இருக்கேன்னா எரியூர் டோல்கேட்டாண்ட இருக்கேன். எரியூர் டோல்கேட்டாண்ட பக்கத்தில் அப்படி டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். டீ குடிக்கிறது தானே ஏன்டா இப்படிலாக எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சேன். டீ குடிக்கிறதுக்காக எடுக்கல, ப்ரெட் ஆம்லேட்டு போட்டுட்டு இருந்தாங்க. வரும்போது லைட்டாக வாசம் வந்துச்சு. என்னென்னு பார்த்தா ப்ரெட் ஆம்லேட்டு சரி போட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே சதி சாப்பிடலாம் அப்படிங்கிற ரேட் அவங்க கேட்டால் 45 ரூபா அப்படின்னாங்க. சரி ஓகே சாப்பிடலாம், நம்ம ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் தான் சொன்னல அங்கேயே அந்த லோடு ஏற்றுற இடத்துல ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றோன்னா கிடைக்கல அப்படின்ட்டு. சரி இங்கே பார்த்தேன், ஓகே சாப்பிடுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம் ப்ரெட் ஆம்லேட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரேட் 45 ரூபா. கண்ணு வேறு சீக்கிரம் இது வெயிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எப்படின்னா இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இல்லையா? அறுபதே இருக்கா? நல்லா இருக்கு ப்ரெட் ஆம்லேட்டு. மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 3:30 மணி ஆகுது. இப்போ நாங்கள் கரெக்டாக மார்க்கெட்டுக்கு வந்துவிட்டோம். இது யஷ்வந்த்பூர் மார்க்கெட் என்ட்ரன்ஸ். அதாவது இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு வந்து லாரிக்கு வந்த புதுசில் வந்து இந்த லைன் தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். அதாவது தூத்துக்குடி பெங்களூர் பார்த்து இந்த மார்க்கெட்டு தான் அடிக்கடி, அதாவது வாரத்தில் ஒரு தடவை உள்ளே வந்துருந்தோம். நீங்கள் வந்து எதுக்குன்னா லோடு இறக்கிட்டு போவோம். அது என்ன லோடுனா அதெல்லாம் வேண்டாம், அது மாதிரி வந்துட்டு போவேன். இது இன்னொன்று என்ன, நான் ஒரு தடவை வரும்போது ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. ஆனால் அந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது இல்லை, வேறு வண்டி லைன் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது, ஒரிசா லைன் ஓட்டிகிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. அது என்ன நான் உள்ளே போய் சொல்கிறேன். பொருசாச்சுப்பா இங்கே இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட நானும் பெங்களூருக்கு வரும்போது நினைப்பேன் அந்த மார்க்கெட்டுக்கு போகலாம், போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி லோடும் கிடைக்காது, ஏற்றவும் முடியாது. ஸோ அதனால் வர முடியல. சரி இன்றைக்கி கரெக்டாக யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டுக்குள்ளே வரட்டும். மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. வந்தவொடனே முதல்ல வேமன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. மணி 4 மணி ஆகுது. 4 மணிக்கு டிராஃபிக் எப்படி பாருங்கள். ஏன்னா வண்டி நடுவில் நிற்கிது டிராஃபிக்குங்கிற அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை, இதுவும் டிராஃபிக் கணக்கு தான். ஏன்னா வந்து நடுரோட்டில் நின்று பைக் கட்டுறாங்களே, அப்போ டிராஃபிக் கணக்கு தானே. ஆனால் இது ஜோக்கை விட 4 மணிக்கே இப்படின்னா
இன்னும் பகல் டைமில் நினச்சி பாருங்க, உள்ளே போக முடியுமா வெளியில் வர முடியுமா, இந்த மார்க்கெட் அப்போ எந்த அளவுக்கு க்ரௌட் ஆயிடுச்சு. இந்த ஆட்டோ டிரைவர் பாருங்கள், ரொம்ப நேரமாக இந்த சந்துக்குள்ளே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அது சுகுரான ரோடு. இதை முதல் இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தார். இங்கேருந்து எடுத்து அப்படியே அங்கே ரிவர்ஸ் போனார். இதில் இன்னொன்று என்னென்னா, ஆட்டோக்காரெலாம் வந்து இந்த அது மார்க்கெட்டுக்கு ஓட்டுறவங்களாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் அந்த மார்க்கெட்டே ஓட்ட முடியும். பாருங்கள் எவ்வளோ சுகுரான ரோட்டில் எவ்வளோ இதாக விட்டுட்டுருக்காரு. எனக்கு ஒரு ஆள் தான் விட்டார், இப்போ தான் ஒரு ஆள் ரிவர்ஸ் பார்த்துட்டுருக்காங்க. ஆனால் உண்மையிலுமே நான் ஆட்டோ டிரைவருங்கெலாம் தலை வணங்குறேங்க. உண்மையிலுமே வேறு லெவலில் அவங்க. இந்த வண்டி இல்லை, நிறைய வண்டி நானும் பார்த்துருக்கேன். ரொம்ப சுகரான ரோட்டில் கரெக்டாக துல்லியமாக ஓட்டுவாங்க. ஏன்னா இந்த வாடகைக்கு ஓட்டுறவங்க கூட வீட்டு வாடகை ரொம்ப ரொம்ப இவங்களாம் வச்சுக்கலாம், ரொம்ப உள்ள சந்துக்குள்ளே வீடு வச்சுருப்பாங்க. அப்படியே வந்து சும்மா 3 சக்கராட்டாவே போக முடியாது. அதில் போய் விடுன்னுவாங்க. அதுலேயே அவங்க கரெக்டாக மைனூட்டாக வருவாங்க. அதனால் ஆட்டோ டிரைவருக்குன்னா தனி மரியாதை உண்டு எனக்கு எப்போவுமே. ஆறில் வந்துட்டு இது ஒரு நிமிஷங்க பாரு, அந்த வண்டி இதை இங்கே நிறுத்தணும். ஆனால் எத்தனை வண்டி திருப்பி ஒரு இது போட்டுக்கிறாரு பாரு. அந்த வண்டி மொதல் இங்கேச்சு எடுத்து போட்டாச்சு, நம்ம வண்டி தள்ளி போட்டாச்சு. அப்படி இந்த வண்டி கட் ஆகுதான்னு தெரில, பார்ப்போம். அரசியல் இதெல்லாம் சாதாரணப்பட, அந்த மாதிரி வண்டியில் இதெல்லாம் மார்க்கெட்டில் இதெல்லாம் சாதாரணப்பட. அந்த மாதிரி வண்டி இங்கே வரணும். ஆனால் வண்டி எங்கே நிற்கிது பார்த்தீங்களா, இந்த சந்துக்குள்ளே இவர் திருப்பறத்துக்குள்ளே இவர் போட எட்டணும். வாங்க கொஞ்சம் வாங்க. டீ சாப்பிட்டு அப்படி வந்தேன்னா இந்த ஆட்டோக்காரர் கூப்பிட்டு இலவசமாக டிஃபன் கொடுத்தாரு. சரி ஓகே, என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் இங்கே வந்து ட்ரஸ்ட் மூலியமாக கொடுக்குறாங்களா, டெய்லியுமே கொடுப்பாங்களாமா இங்கே யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டில். சரி கொடுத்தாங்க, என்ன நம்ம பிரித்து காட்டுறேன். மணி பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. ஒரு வழியாக நாங்கள் லோடு இருக்கிற பாயிண்ட்டுக்கு வந்தோம். ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம். அது சரி நவீனே, என்ன வாய்ஸ் தனியாக கேட்குது, வீடியோ தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்டுருக்கிறேன். வாய்ஸ் கரெக்ட் ஆகி போச்சு, மைக் ஃபால்ட் ஆகி போச்சு திடீர்னு, என்னாச்சுன்னு தெரியல. சரி அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறேன். அதனால தான் நேற்று வீடியோவே போடலை. ஸோ என்ன பண்ணுறது அப்படியே கடுப்பாகுது. சரி சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். என்னென்னா, நைட்டு 1 மணிக்கு வண்டியை மாற்றி விட்டு படுத்துட்டேன். கரெக்டாக 4 மணிக்கு அண்ணன் கொண்டு வந்து யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டார். 4 மணிக்கு உள்ளே வந்துட்டோமா, அங்கேருந்து ஆரம்பிச்சுதுங்க. கிட்டத்தட்ட 7 மணிக்கு, இது 3 மணி நேரம்னா என்னென்ன நடந்துச்சுன்னா, 6 மணிக்கு நாங்கள் அங்கேயே அந்த லாரி நின்று பார்த்தீங்களா, அங்கேயே நாங்கள் படுத்துட்டோம். படுக்கல, அப்படியே சாஞ்சு கொஞ்ச நேரம் தூங்கினேன். உடனே வந்து லோடு இருக்கிற மணிக்கு கதை தட்டி, என்ன எங்கே லோடு அப்படின்னாரு. இதை காமிச்சதுக்கப்புறம் இந்த பார்ட்டி அப்படி இப்படின்னு அங்கேயே கொஞ்சம் நேரம் பேசிட்டு, அதுக்கப்புறம் என்னாச்சு, லோடு இறக்குறது எங்களுக்கு தான்ப்பா இது அப்படின்னாங்க. சரிங்க இறக்கலாம் வாங்க அப்படின்னா, முடியாது அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னா, நீ ஃபஸ்ட்டு இந்த 2வது பார்ட்டி இறக்கிட்டு வந்தால் தான் இறக்க முடியும் அப்படின்னாங்க. ஏங்க அப்படின்னா, அதாவது 440 2வது பார்ட்டி இது, ஃபஸ்ட்டு பார்ட்டி இது 140. ஆனால் நாங்கள் பார்த்தது 2வது பார்ட்டி. ஃபஸ்ட்டு பார்ட்டி இது இறக்குறதுக்கு அப்புறம் தான் 2வது பார்ட்டி இது இறக்க முடியுமாம்மா. சரிங்க உங்களுக்கு தான் அதிகமாக இருக்குல்ல, நீங்கள் பின்னால் இருக்கிறது இறக்கி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு போய் இறக்கிறோம்ல அப்படின்னா, அதெல்லாம் முடியாது. நீ ஃபஸ்ட்டு அதை இறக்கிட்டு வா, நாங்கள் அதுக்கப்புறம் இதை இறக்குறோம் அப்படின்னு. சரி நவீன் நீங்கள் போய் அதை இறக்க வேண்டியதானே அப்படின்னு நினச்சிங்கன்னா, அட பார்ட்டி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருப்பா. நாங்களும் கிட்டத்தட்ட நான் 10 தடவை, என் டிரைவரு அவர் 10 தடவை, அப்புறம் அக்கலோடு இருக்கிறவங்க அப்படி இப்படின்னு எல்லாரும் ட்ரை பண்ணிட்டோம். யாருமே ஃபோன் எடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், அப்புறம் லோடு இருக்கிற மாதிரி இன்னொரு அவங்க வேலை செய்கிற இடத்துல, அது சந்தேக பேரில் தான் அந்த பார்ட்டி தான் இருக்குமோ, அந்த லோடு இருக்கிற மாதிரி வர சொல்லி, அதுக்கப்புறம் அவர் வர சொன்னதுக்கப்புறம் அவர் வச்சார் போகிற ஒரு ட்விஸ்ட்டு, இது எங்கள் ஓனர் இல்லை, இந்த நம்பர் எங்கள் ஓனர் இல்லை அப்படின்னா. அதுக்கப்புறம் எங்கள் டிரைவர் ஒரு ட்விஸ்ட்டு வச்சார், இந்த நம்பரில் அவர் இன்னொரு நம்பர் கொடுத்தாரு, அதுதான் வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். அப்புறம் அந்த நம்பருக்கு காமிச்சதுக்கப்புறம் ஓகே எங்களுக்கு தான் அப்படின்ட்டு வா நட அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. கரெக்டாக 7 மணிக்கு வந்துட்டோம். எப்போ இறக்குறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். பாருங்க, மணி 8ஆவது. இப்போ தான் பாய் கழட்டணும். அதாவது பாதி 140 மட்டும் இங்கே இறக்கிட்டு மீதி பாயை போட்டு பேலன்ஸ் அங்கே போய் இறக்க வேண்டியது தான். அப்படியே பார்த்தீங்கன்னா அரிசி இந்த பக்கத்தில் அரிசி இறக்குறாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து சிப்பம் வந்து 25 கிலோ எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வந்து ஒரு அப்டேட் என்னென்னா, இப்போ 26 மாற்றிட்டாங்க. தெரியுதான்னு தெரியல, நான் அப்புறமா காட்டுறேன். 26 கிலோவாக மாற்றிட்டாங்க. சிப்பர் ரேட்டில் இப்போ அதிகமாகிடுச்சு. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, என்ன காரணம் தெரியுமா? எனக்கே தெரியாதுப்பா.
எனக்கு அந்த புல்லட் அரிசி பச்சை அரிசிப்பா. ஆனால் புல்லட் அரிசி வந்து சூப்பராக இருக்கும் சமையல் செஞ்சு சாப்பிட்டா உண்மையாலுமே. அது வந்து பூ மாதிரி அரிசி ஒன்று பார்த்தீங்கன்னா புழு சைஸில் இருக்கும், சின்னதாக இருக்கும். ரொம்ப தண்ணியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழைய தண்ணியானாச்சும் ஒரு புழுவாக மாறும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், அந்த சைஸில் தான் இருக்கும். ஆனால் அரிசி பளபளன்னு இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட பசி தான் எடுக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? கமாண்டில் சொல்லுங்கப்பா. 1820 ரூபா இங்கே இப்போ எம்ஆர்பி. ஆனால் எவ்வளோ ரேட்டு விற்கிறாங்கன்னு தெரில. இது கம்மி தான். ஆனால் புல்லட் அரிசி உண்மையாலுமே ரேட் அதிகம். சரி ஓகே, நான் லோடு இறக்கிறத பார்க்குறேன். இங்கே பார்த்தியா என்ன பில்டிங் தெரிலப்பா, ஆனால் பெரிய பில்டிங்காக இருக்குது. என்ன பில்டிங் தெரில. ஓகே, இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, மணி பார்த்தீங்கன்னா 9 ஆகுது. சாரி 9 தான் ஆகுது. ஒரு இது முடிச்சு அடுத்து 2வது போயிட்டு இருக்கிறோம். போலாமாங்க. இங்கே வெங்காயத்தை தாங்க முடியாதுப்பா, அப்புறமா சொல்கிறேன். போலாம்பா. ஸ்டேக்கிலே ஏறலப்பா, அவரை நிற்க வச்சு வேக்கம் ஏற்றி அது வந்து ஏற்றணும். ஏன்னா வந்து பேக்கில் வெயிட் இல்லையா, ஹவுசிங் வந்து வெயிட்டு கொடுக்கல, அதனால் ஏறல. ஃப்ரண்ட் வெயிட் ஃபுல்லாக. சரி அதனால தான். சரி பேசுனது போய் சீக்கிரம் போய் லோடு இறக்கு போ, அந்த வேலையை பாரு, நீ அப்புறமா பிளாக் பண்ணு அப்படின்னு நினைப்பீங்க. எஸ், இப்போ அதை தான் பண்ண போகிறேன். ஸோ சந்தையின் நிலைமை, டிரைவரின் கொடுமை.